பிரணத்தியும் இந்த சேராத மாதா பாட்டு பாடி ஸ்லோகம் சாண்டிங் பண்ணிட்டு இருந்தோம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே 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 பின்னாடி படிச்சோம். அப்புறம் ஜெயராம மாதா பாடிச்சோம் அதோட. ஓகே ஹரே கிருஷ்ணா. ஓகே நான் இப்ப ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சொன்னது போல இன்னைக்கு நம்ம 55th ஸ்லோகம் பார்க்கணும் இல்லையா? இன்னைக்கு கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்ம 2வது அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த அத்தியாயத்தோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா சாங்கிய யோகம் அப்படின்னு பாக்குறோம். சோ இதுல வந்து ஜீவாத்மாவுடைய குணங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ அது மட்டும் இல்லாம இந்த அத்தியாயத்துக்கு நமக்கு பிரபாதர் கொடுத்த தலைப்பு கீதையின் உட்பொருட் சுருக்கம். ஏன்னா அர்ஜுனர் முந்தின அத்தியாயத்துல 5 காரணங்களை சொல்லி நான் போரிட மாட்டேன்னு சொல்ற. சோ அது ஒன்னொன்னுத்துக்கும் வந்து பகவான் இந்த அத்தியாயத்துல வந்து ரேஷனல் கொடுக்கிறார், அந்த காரணங்கள் கொடுக்கிறார். அப்படிலாம் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இன்னும் புரிதலை வந்து அதிகப்படுத்துறார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இன்னைக்கு 55வது ஸ்லோகம் பாத்துடலாம். ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுதுங்க மாதாஜி. ஓகே ஓகே. வெங்கடலட்சுமி மாதாஜி வந்திருக்கீங்களா? பத்மா மாதாஜி வந்திருக்கீங்களா? இல்ல இப்ப யாரோ பேசினது அவங்களோட வாய்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஓகே 55 வாசிக்கணும் இல்லையா? 55 வாசிக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஓகே இந்த அதோட முந்தின ஒரு ரிவிஷனோட நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீ டைம் இல்லாத பட்சத்துல நானே வாசிச்சுட்டு போறேன். ஒரு ரொம்ப முக்கியமான ஸ்லோகங்களை மட்டும் பாத்துக்கலாம். அர்ஜுன உவாச்ச ஸ்தித பிரக்ஞஸ்ய காபாஷ சமாதிஸ்தஸ்ய கேசவ ஸ்திததி கிம் பிரபாஷேத கிம் ஆசித விரஜதே கிம். அர்ஜுனன் கேக்குறார், நீங்க சொன்னீங்க இல்லையா இந்த தெய்வீக உணர்வுல இருக்கக்கூடிய இந்த முந்தின இதுல பார்த்திருப்போம் நம்ம. அதாவது ஒரு நிலை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிங்க. அந்த தெய்வீக உணர்வுல இருக்கக்கூடியவங்களுடைய அறிகுறிகள்லாம் எப்படி இருக்கும், அவங்களுடைய பாஷை எப்படி இருக்கும், அவங்களோட மொழி எப்படி இருக்கும், அவங்க எப்படி எல்லாம் பேசுவாங்க, எப்படி அமர்ந்து கொள்வார்கள், எப்படி நடப்பார்கள், அவங்களோட குணங்களை பத்தி பொதுவா கேக்குறாருங்க. ஸ்தித பிரக்ஞா அப்படின்னாக்கா ஒரு உறுதி எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல நிலைத்து இருக்கிறவங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனோட அந்த கேள்விகளுக்கு பகவான் வந்து பதில் சொல்ல போறாங்க. அவங்களுடைய குணங்கள்லாம் எப்படி இருக்கும்ன்றது 55லயும் 56ல இருந்து 57 வரைக்கும் எப்படி அவங்க பேசுவாங்க, எப்படி எல்லாத்தையும் ஒரே மாதிரி அவங்க எடுத்து சொல்வார்கள் அப்படின்றதையும், அவங்களுடைய அந்த எப்படி அமர்வார்கள், எப்படி வந்து தன்னுடைய புலன்களை கட்டுப்படுத்துவார்கள், அவங்களுடைய நடத்தை என்னவாக இருக்கும், அதெல்லாம் வந்து இப்ப 64ல இருந்து 71வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்கணும். ஸ்ரீ பகவான் வாச்ச பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்ட பித பிரஜ்ஞஸ்ததோச்யதே. இங்க வந்து பகவான் சொல்றார், எப்போது ஒருவன் தனது மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி உடைகின்றானோ அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக கருதப்படுகின்றான். சோ யார் அந்த தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவர்கள், அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கணும்னு அர்ஜுனன் கேட்க அதுக்கு வந்து பகவான் சொல்றார். சோ அவங்க எப்படி இருப்பாங்க, நம்ம பாக்குறோம் நம்மளுடைய வீழ்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்மளுடைய புலன்களை சரியான விதத்தில் பயன்படுத்தாதனால அந்த காம உணர்ச்சி அதீதமாகி நம்ம வீழ்ச்சி அடைகிறோம்னு பாக்குறோம். அப்ப நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த புலன்களின் ஆசைகளை எல்லாம் துறந்து அது போன போக்கிலே நம்ம போனோம்னா நம்ம எங்க போய் சேரணுமோ அங்க போக மாட்டோம். இந்த 5 குதிரைகளுக்காக நம்ம வந்து பாக்குறோம், ஒப்பிட்டு பாக்குறோம். சோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா அந்த 5 குதிரையும் வேற வேற திசைகள்ல நம்மள இழுத்துட்டு போச்சு அப்படின்னாக்கா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாது. சோ இங்க வந்து சொல்றார், அந்த மனக்கற்பனையினால மனசு ரொம்ப சஞ்சலமானது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சோ அந்த மனம் போன போக்குல புலனுகர்ச்சிகளோட ஆசைகளுக்கு ஏத்தா போல நம்ம போனோம்னா நம்ம வந்து ஸ்திரப்பிரஜ்ஞம் கிடையாது. ஆனா அந்த மனக்கற்பனையினால வரக்கூடியதெல்லாம் கட்டுப்படுத்தி புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து
தூய்மையான மனசோட தன்னில் திருப்தி அடைகின்றானோ, நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ, நம்ம என்ன நிலையில இருக்கோமோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்பவன். அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக இருக்கின்றான். முழுமையாக பகவானை நம்பி நமக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும், என்ன ஒரு உயர்வு தாழ்வு வந்தாலும் அனைத்தையும் பகவானுடைய பிரசாதம், அவருடைய கருணை அப்படின்னு நினைச்சு நம்மளுடைய இப்ப இருக்கிற நிலையில வந்து அவங்க திருப்தி அடையறாங்க இல்லையா, அவங்க வந்து தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவர்கள். ஏன்னா அவங்க நாம பகவானுடைய அங்கம், பகவான் பரமபிதா. எனக்கு என்ன நடந்தாலும் அது அவருடைய கருணையினால நடக்குது. அவரே ரிஷிகேஷர், அவரே கட்டுப்படுத்துபவர். சோ அவருடைய கருணை இல்லாம அணு கூட அசையாது அப்படின்னு பாக்குறோம். இன்னைக்கு நாங்க ஸ்ரீமத் பாகவதம் 7th canto படிக்கும்போது முதல் ஸ்கந்தம், 7th canto 7வது ஸ்கந்தம் முதல் அத்தியாயம், அதுல பாக்குறோம் ஒரு ஸ்லோகத்துல பகவான் கிட்ட நண்பனாகவும் நினைச்சாலும் சரி, பகைவனாலும் நினைச்சாலும் சரி, என்ன நினைச்சாலும் அவர் நன்மைதான் கொடுக்கின்றார். ஒரு நிமிஷம், நீ சாப்பிட்டு அம்மாக்கு ரைஸ் இருக்கு. சோ பகவான் எக்ஸாம்பிள் பாக்குறோம், சிசுபாலன் பகவான் திட்டிட்டே இருக்கார். ஆனா அவருக்கும் எல்லார் கண் முன்னாடியும் பாத்தீங்கன்னா அவருடைய அந்த ஆத்மா பகவானுடைய திருப்பாதத்துல அடைக்கலம் போகிறது. அது போல பூத்தனா தாய் ஸ்தானத்தை எடுத்துட்டு அவங்கள கொல்லணும்னு வராங்க தாய்ப்பால் கொடுக்கறதுக்காக. அப்படி இருந்தும் அவங்களுக்கும் மோட்சம் கொடுக்கிறார் பகவான். சோ நம்ம என்ன நடந்தாலும் அது பகவானுடைய கருணை அப்படின்னு ஒரு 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 ஆசிலேட் இல்லாம ஒருமித்து இருக்காங்க இல்லையா, அவங்க தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவர்கள் அப்படின்றத பாக்கணும். சோ அந்த புலன்களோட ஆசைகளை துறந்து இருக்கணும், நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதுல திருப்தி உறணும். சோ புலன்கள் எங்கெல்லாம் அழைக்கின்றதோ அதை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஆனா இந்த கலியுகத்துல புலன்களை அடக்கி அதெல்லாம் பண்றது சாத்தியமா சொல்லுங்க பார்க்கலாம். ரிஷிகள் முனிவர்கள் போல அஷ்டாங்க யோகம்னு இப்ப நம்ம அடுத்து அந்த 6வது ஸ்கந்தத்துல படிப்போம். அப்ப பாத்தீங்கன்னா இந்த புலன்களை கட்டுப்படுத்துறதுக்காக தியான நிலையில இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான இடங்களை தேர்ந்தெடுக்கணும், என்னென்னலாம் பண்ணணும்ன்றத நம்ம பார்ப்போம். இப்ப இந்த கலியுகத்தில் ஒரு 5 நிமிஷம் கூட மொபைல் இல்லாம நம்மளால இருக்க முடியல. உண்மைதானே? இருக்கீங்களா லைன்ல? ஹரி கிருஷ்ணா. அப்ப நம்மளுடைய புலன்களை அதன் மூலமாக வரக்கூடிய இச்சையை துறக்க முடியுமா இந்த கலியுகத்துல? அப்ப அத நம்ம என்ன பண்ணலாம்? அதை கட்டுப்படுத்த முடியாது நம்ம. ஆனா அதை என்ன பண்ணலாம்? அதனோட போக்கிலே விடணும். ஆனா பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுத்தணும். அது எப்படி பக்தி தொண்டுல ஈடுபடுத்துறது? கண்ணை நம்ம பகவானுடைய அர்ச்ச விக்கிரகத்தை பார்க்கறதுக்காக உபயோகப்படுத்துறது, காதை பகவானுடைய நாமத்தை, லீலைகளை, குணங்களை கேட்கறதுக்காக, நாக்கு அவருக்கு சமர்ப்பித்த பிரசாதங்களை எடுத்துக்கொள்வதற்காகவும், பகவானுடைய நாமத்தை சொல்றதுக்கும் அவருடைய லீலைகளை பக்தர்களுக்கு எடுத்து சொல்றதுக்கும் உபயோகப்படுகிறது. சோ இந்த மாதிரியான பக்தி தொண்டுல ஈடுபடுத்தும் போது புலன்கள் தூய்மை அடைகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுக்காக நம்ம ரிஷிகள் மாதிரி ஒரு பெரிய ஒரு வனத்துல சென்று எல்லாத்தையும் நம்ம கட்டுப்படுத்தி, எப்படி ராவணன் ஒரு தவம் பண்ணா இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஹிரண்யகசிபெல்லாம் தவம் பண்ணாங்க, அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நாம வெறும் இந்த புலன்களை எல்லாம் பகவானோட பக்தி தொண்டலை ஈடுபடுத்தும் போது ரொம்ப முயற்சியெல்லாம் எதுவுமே பண்ணாமே அதெல்லாம் தானாக ஒழுங்குபடுத்தப்படும் அப்படின்றத பார்க்கலாம். அது எப்படி ஒழுங்குபடுத்தப்படும்? ஏன்னா நம்ம அந்த பக்தி தொண்டல ஈடுபடும் போது நமக்கான நேரத்தை பகவானுடைய அந்த பக்தி தொண்டல ஈடுபடுத்தும் போது அது தூய்மை அடைகின்றது. ஆனாலப்பட்ட சிசுபாலன் எப்பவும் பகவானை திட்டிட்டே இருக்கான, நிந்திச்சுட்டே இருக்கான். அவனுக்கே பகவான் என்ன பண்ணாரு? முக்தி கொடுத்துட்டார். பூதனா பகவானை கொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த விஷம் கலந்த பால் கொடுக்கணும்னு வராங்க, அவங்களுக்கே பகவான் முக்தி கொடுத்துட்டார். அப்ப நம்ம பகவான் மேல ஒரு பற்றோட கிருஷ்ணா அப்படின்னு அவர் இடத்துல சரணாகதி பண்ணும்போது அவர் நமக்காக அந்த பக்தியில முன்னேறதுக்கு கண்டிப்பாக எல்லா உதவிகளும் செய்வார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? சோ 56வது பதம், துக்கேஷ்வானுத்விக்னம் மனா சுகேஷு வேகத ஸ்ப்ரஹ வீதராக பயக்ரோத ஸ்திததீர் முனிர் உச்யதே. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, எந்த துன்பங்கள் வந்தாலும் அதால பாதிக்கப்பட மாட்டாங்க. என்ன அந்த துன்பங்கள் நம்ம பாக்குறோம்? பிரைமரி மிசரி, செகண்டரி முதல் தரமான துன்பங்கள், 2ஆம் தரமான துன்பங்கள். ஆஃப் பண்ணிட்டு சோ அந்த முதல் தரமான துன்பங்கள் என்ன அப்படின்னாக்கா, அதிஆத்மிக, அதிபௌதிக, அதிதெய்வீக அந்த கிளேஷங்கள், அதுல வரக்கூடிய துன்பங்கள். என்ன அது? அதிஆத்மிக, ஆத்மிக, எனக்கு நானே துன்பத்தை வர வச்சு. எப்படி? ஓவர் திங்கிங். இவங்க அப்படி சொல்லியிருப்பாங்களோ, அவங்க அப்படி சொல்லியிருப்பாங்களோன்ட்டு
மத்தவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா நான் எனக்கு என்னால நானே கஷ்டத்தை கொடுத்துக்கிறது. அதி ஆத்மிக, அதி பௌதீக, என்னை தவிர்த்து மற்ற ஜீவராசிகள் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதை முடிச்சுட்டாங்க மாதாஜி. நம்ம 72 வரைக்கும் முடிச்சாச்சுங்க மாதாஜி. நம்ம ஒரு நிமிஷம் கிளியரா சொல்லுங்க யாராவது. முடிச்சுட்டாங்க மாதாஜி. நீங்க மல்லிகா மாதாஜி எடுத்தாங்கல்லங்க, முடிச்சுட்டாங்க. ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி. மத்தவங்க சொல்லுங்க பாக்கலாம். நான் ஒரு தடவை நான் கன்ஃபார்ம் பண்றேன் மாதாஜி. சொல்லுங்க. 54 வரைக்கும் தான் சனிக்கிழமை எடுத்தாங்க மாதாஜி. ஒரே ஒரு நேத்திக்கு நிமிஷம் கிளாஸ் இல்லைங்களா மாதாஜி? நேத்து கிளாஸ் இல்ல. நேத்து வந்தேன் ஆனா யாருமே இல்ல. நான் வந்தேன் மாதாஜி. யாரும் இல்லன்ட்டு நான் இருங்க நான் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் மாதாஜி கிட்டயே. ஆக்சுவலா நீங்க எடுங்க மாதாஜி, நல்லா இருக்கு. நீங்க எடுங்க மாதாஜி, இத மறுபடியும் எடுங்க. ஓகே ஓகே பிரபு. ஓகே, இல்ல நம்ம அவங்க எடுத்ததுக்கு அப்புறம் திருப்பி நம்ம எடுத்தோம்னா அபராதம் ஆகக்கூடாது. ஒரே ஒரு நிமிஷம். எடுக்கல, நீங்க எடுங்க மாதாஜி. ஓகே பிரபு, ஓகே பிரபு. ஒரே ஒரு நிமிஷம் பிரபு, ஒரே ஒரு நிமிஷம். அவங்க சொன்னாங்க இல்லையா, ஆக்சுவலா இதே கருத்து நம்ம வந்து லெவல் 1ல படிச்சிருப்போம். அதனால மாதாஜி வந்து சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம். நான் அவங்க மெசேஜ் எனக்கு போட்டிருக்காங்க, அந்த குரூப்ல போட்டிருப்பாங்க. நம்ம இது தவிர்த்து நம்ம கடகடன் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஸ்லோகம் அதுக்கெல்லாம் கூட நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதா இம்பார்ட்டன்ட் 18 ஸ்லோகாஸ் தான் சொல்லியிருக்காங்க. சரி பார்க்கலாம். நம்ம சீக்கிரமா அது 53 வரைக்கும் தான் முடிச்சிருக்காங்க மாதாஜி. ஓகே ஓகேங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நான் ஒரு நிமிஷம் ஷேர் பண்ற ஸ்கிரீன். என்ன ஆகும்னா திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாம் வரும். கிருஷ்ணா அதே ஸ்லோகத்துல இருந்து வரணும், இல்லைன்னா அது ஒரு இது. ஹரி ஹரி போல. ஓகே, சோ நம்ம பாக்குறோம் இந்த மூன்று வகையான துன்பங்கள். அது ஆதி ஆத்மிக, அதி பௌதீகன்னா என்னுடைய இந்த ஆத்மாவை தவிர்த்து வெளியில இருக்கக்கூடிய மத்த ஜீவராசிகள் மூலமாக நமக்கு வரக்கூடிய, அது மனுஷங்களாக இருக்கலாம். நம்ம இப்ப கோவிட் பார்த்தோம் இல்லையா, கண்ணுக்கு தெரியாத அந்த கிருமி உலகத்தையே மாத்தி போட்டுடுச்சு இல்லையா, பேண்டமிக்னு பாக்குறோம். அதி தெய்வீக அப்படின்னாக்கா இயற்கை உபாதைகள், இந்த தேவதைகள் மூலமாக, தேவதேவர்கள் மூலமாக வரக்கூடியது. நம்ம பாக்குறோம் நம்மளுடைய ஒரு இதுலதான் நம்ம பார்ப்போம் நினைக்கிறேன். 2nd சாப்டர்ல தான் நம்ம பார்ப்போம் யாக சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ நாம என்ன பண்றோம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புருஷ அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு, காரணதகஷாய விஷ்ணு, மகாவிஷ்ணு அல்லது காரணதகஷாய விஷ்ணு, கர்ப்போதகஷாய விஷ்ணு, சிரோதகஷாய விஷ்ணுன்னு பாக்குறோம். சோ கர்ப்போதகஷாய விஷ்ணுவாக அவருடைய நாபி கமலத்துல தான் பிரம்மதேவர் வருகின்றார். மானசீகமாக அவர் என்ன பண்றார், பிரம்மதேவருக்கு வேதங்களை கற்பிக்கின்றார். வேதைஷ்ட சர்வே அகம் வேத வேத்யோ, வேதங்களால அறியப்பட வேண்டியவரும் அவரே, வேதமாகவும் அவரே இருக்கின்றார் அப்படின்லாம் நம்ம பாக்குறோம். சோ அந்த பிரம்மதேவர் என்ன பண்றார், வேதங்களை மானசீகமாக கிருஷ்ணரிடத்துல இருந்து கேட்க, அதை இந்த வர்ணாசிரமம் நம்ம பாக்குறோம் இல்லையா, 4 வர்ணங்களை படைத்து ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்ணணும்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. சத்திரியர்கள், பிராமணர்கள், சூத்ரர்கள், வைஷ்யர்கள் என்ன பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நமக்கு உண்டான அந்த கடமையை கிருஷ்ண உணர்வில் செய்யறோம். அப்படி செய்யும் போது எல்லா தேவதேவர்களும் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு வந்து என்ன பண்றாங்க, இந்த நம்ம ஜீவிதம் பண்றதுக்கு என்ன தேவையோ அதை நமக்கு கொடுக்குறாங்க. அப்ப அதன் மூலமாக மழை பெய்விக்கப்பட்டு அதுல இருந்து வரக்கூடிய தானியங்களை எடுத்து அதை நாம பிரசாதம் செய்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி மீண்டும் எடுத்துக்கொள்கின்றோம். இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, அதிதெய்வீக அப்படின்னாக்கா அந்த தேவதேவியர்களின் மூலமாக நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள். அப்ப அவங்க எப்ப வந்து நமக்கு கஷ்டம் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, நாம எப்ப தர்மத்தின் வழியில் நடக்கவில்லையோ அப்ப நமக்கு அந்த கஷ்டங்கள். இப்ப பாருங்க எத்தனை தடவை வந்து நமக்கு வந்து பூகம்பம் ஏற்படுகின்றது, நிலச்சரிவு ஏற்படுகின்றது, சுனாமி ஏற்படுகின்றது. இதற்கான காரணம் என்ன, நம்மளுடைய அதீதமான அந்த காமம், பேராசை. இருக்கிற இயற்கை வளங்களை எல்லாம் நம்ம சுரண்டி எடுத்துட்டு இருக்கோம். அப்ப என்ன ஆகும், அந்த இம்பேலன்ஸ்னால நமக்கு வந்து இது நடக்குது. நான் இப்ப இங்க வந்து அஸ்ஸாம்ல இருக்கேன், குவஹாட்டில. கிட்டத்தட்ட 4 தடவை வந்து அந்த பூகம்பத்தோட இது உணர்ந்தாச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு சில சமயம். நைட்டு 2 மணிக்கு 3 மணிக்கு இங்க இருக்கவங்களுக்கு இது சர்வசாதாரணமா இருக்கு. ஆனா நமக்கு வந்து அப்படியே அதுல இருந்து வெளியில வரவே இதா இருக்கு. 5.6 4.5 அந்த மாதிரி வந்துட்டே இருக்கு.
என்ன அப்படின்னாக்கா இங்க அந்த ஆயில் ஒரு இடத்துல இருந்து எடுக்கிறாங்க, அப்ப அங்க ஒரு வெற்றிடம் ஏற்படுகின்றது. அப்ப அது என்னதான் பண்ணும் இல்லையா? அப்போ அந்த அதி அதிதெய்வீக அப்படின்னாக்கா இயற்கையின் ஐ மீன் தேவதேவர்கள் மூலமாக வரக்கூடிய துன்பங்கள். அது எப்படி வரும்? எப்ப நம்ம தர்மத்தின் வழியில நடக்கலையோ அப்ப வரும். நம்ம இதை வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல 4th கேண்டோல வந்து நம்ம பாக்குறோம். பிருத்து மன்னர் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய சக்தி ஆவேஷ அவதாரம். பகவானுடைய அவதாரங்களை வந்து ஒரு கடல் மாதிரி, கடல்ல வரக்கூடிய அலைகள் மாதிரி எண்ணவே முடியாது. அதுல ஒரு சிலதை வந்து ரொம்ப சுருக்கமா பார்த்தோம் அப்படின்னாக்கா, பகவான் எப்படி வந்து ஒரு மன்னன் ஆட்சி செய்ய வேண்டும், மக்களை மன்னன் எவ்வழியோ அப்படியே மக்கள் இல்லையா? சோ மன்னன் எப்படி மக்களை ஆட்சி பண்ணணும் அப்படின்றதை எடுத்து காட்டுறதுக்காகவே பிருத்து மன்னராக அவதரிக்கின்றார். நவவித பக்தி தொண்டையும் முழுமையாக செய்தவர் பிருத்து மன்னர் அப்படின்னு பாக்குறோம். அப்ப வேணன், அவருக்கு முன்னாடி இருந்தவர் வந்து வேணன், ஒரு அரசன். நீங்க அதெல்லாம் முடிச்சு வரும்போது படிக்கும்போது படிப்பீங்க. அப்ப அந்த வேணன் வந்து எல்லா அதர்ம வழியிலயும் நடந்து ரொம்ப ரொம்ப தவறான செயல்கள் எல்லாம் செய்யறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரிஷிகள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா மந்திரத்தின் மூலமாக அவனை கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு அவருடைய புஜம், அவருடைய கையில இருந்து கடைந்து, அவருடைய கையை கடைந்து அதுல இருந்து பிருத்து மன்னரும் அர்சி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியும் வராங்க. லக்ஷ்மி தேவியோட சாக்ஷாத் ரூபம் பாக்குறோம். அப்ப பிருத்து மன்னர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, மக்கள் எல்லாம் அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு பிருத்து மன்னர் கிட்ட வந்து சொல்றாங்க, நாங்கெல்லாம் உங்களுடைய பிரஜைகள் தானே, எங்களுக்கு வந்து ரொம்ப உணவு பற்றாக்குறையில பஞ்சத்துல வந்து கஷ்டப்படுறோம் போது பிருத்து மன்னர் அப்பதானே ஆட்சி எடுத்திருக்காரு. அவர் அப்படியே வர்றாரு. கடைஞ்ச உடனே அந்த மாதிரி குழந்தைங்க மாதிரி சின்ன வயசுல நம்மள மாதிரி வளர்ந்து வரல அவரு. எப்படி வந்து திருஷ்டத்யும்னன் வந்து யக்ஞம் செய்த உடனே துருபதன் யக்ஞம் செய்த உடனே அதுல இருந்து அப்படியே வராங்களோ, முழுமையாக ஒரு பெரிய மனுஷனாக வராங்களோ, அது போல பிருத்து மன்னர் வர்றார். வந்த உடனே அந்த கதை நிறைய படிப்பீங்க. இதுக்கு ரிலேட்டடானது மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அப்போ அவர் என்ன பண்றாருனாக்கா, பூமாதேவியை வந்து கோபம் வருது அவருக்கு பயங்கரமா. ஏன்னா பிரஜைகள் கஷ்டப்படுறத பார்த்த உடனே அவரால் பொறுக்க முடியல. அப்ப அந்த பூமியை நான் பிளந்து விடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு வேகமா. ஏன்னா அவர்கிட்ட எல்லா தெய்வங்களும் வந்து தேவர்களும் வந்து அவங்களை ஆசீர்வாதம் பண்ணி அவங்க கிட்ட என்னென்னலாம் பெஸ்டா இருக்கோ அதை இவருக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. சிவபெருமான் வந்து அஸ்திரம் கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்ப என்ன பண்றாரு, அதை வேகமா எடுத்து பூமாதேவி என்ன பண்றாங்க, பசுவோட ரூபம் எடுத்து ஓடுறாங்களாம் 3 லோகத்துக்கும். இவர் வந்து அந்த பிரபஞ்சத்தையே ஆள்கின்றார் பிருத்து மன்னர். அவரும் என்ன பண்றாரு, துரத்திட்டு போறாரு, உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன்ட்டு. அப்ப அவங்க சொல்றாங்க, எல்லாருக்கும் நீதான மன்னன் சரணாகதி, எனக்கும் நீதான சரணாகதி, என்னை எப்படி நீ வந்து கொல்வேன்னு சொல்லுவ நீ? நீ வந்து முன்ன வந்து வராக அவதாரம் எடுத்து என்னை வந்து அந்த ஹிரண்யாக்ஷன் வந்து பாதாளத்துல கொண்டு போய் வச்சு ஒளிச்சு வச்சுட்டான். ஆனா நீங்க தானே, ஏன்னா இவர் வந்து சக்தி அவதாரம் இல்ல, பகவானோட ஒரு அம்சம். நீங்க தான் என்ன காப்பாத்துனீங்க, இப்ப நீங்க தான் என்ன துரத்துறீங்க, ஏன் இப்படி பண்றீங்கன்னு போது அப்ப அவர் சொல்லுவார், என்னோட பிரஜைகள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க, உன்கிட்ட எதுக்கு இயற்கை வளங்களை மறைச்சு வச்சுட்டு இருக்க? நாங்க கொடுக்க வேண்டிய ஆகுதி யஜ்ஞங்கள் செய்து எல்லா தேவர்களுக்கும் நம்ம வந்து இது கொடுக்குறோம், ஆகுதி கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையானதை வந்து நம்ம பண்றோம். அப்போ அதுல மகிழ்ச்சி அடைந்து நீ எனக்கு கொடுக்கணும் இல்லையா? என்னோட பிரஜைகள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அப்போ உனக்கு யக்ஞம் செய்து அந்த ஆகுதி கொடுக்கும்போது பூமாதேவி ஆகிய நீ உன்னுடைய இயற்கை வளங்களை செழுமையாக வெளிப்படுத்தணும். அப்பதான் என் மக்கள் வந்து என்ன அதுல தானிய வகைகள் எல்லாம் பயிரிட்டு அவங்களுக்கு வேண்டிய விஷயங்களை செய்வாங்க. நீ ஏன் மறைக்கிற அப்படின்னு கேட்கும்போது அப்ப அவங்க சொல்லுவாங்க, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அதர்மம் செய்து ரொம்ப, ஏன்னா இவருக்கு முன்னாடி அவருடைய தந்தை வேணன் வந்து அப்படி அவ்வளவு ஒரு கொடுமை பண்ணி வச்சிருக்காரு. சோ அதனோட பலன் தான் நான் வந்து நான் வந்து அப்படியே சுருங்கிட்டேன், அந்த அந்த அதர்மத்தின் செயலால நான் சுருங்கிட்டேன்னு சொல்றாங்க. ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயங்கள். நம்ம நினைச்சுக்கிறோம் நம்மள யாருமே பார்க்கல, நம்ம என்ன வேணா பண்ணலான்ட்டு. அப்படி அல்ல. ஒவ்வொருத்தருடைய இதயத்திலும் பகவான் பரமாத்மாவாக இருக்க. நம்மளுடைய சொல்லுவோம் இல்லையா, மனசாட்சிப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு. சோ நம்ம தர்மத்தின் வழியில் நடக்கணும். தர்மம்ன்றது என்ன, பகவான் சொல்ற மாமேகம் சரணம் பிரஜ, சர்வதர்மான் பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் விரஜ. உன்னுடைய எல்லா விதமான தர்மத்தையும் விட்டு என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக அப்படின்னு சொல்றாரு பகவான். சோ நம்ம என்ன பண்றது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்தினா எல்லாரையும் திருப்திப்படுத்தினதுக்கு சமம். ஒரு செடியில தண்ணி ஊத்தணும் அப்படின்னாக்கா இலைக்கு தனியா பூக்கு தனியா ஊத்துறோமா, அதனுடைய வேர்பகுதியில தான் ஊத்துறோம். அப்ப அது ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்கும் போயிடும். இன்ஃபேக்ட் இப்ப வந்து ஒரு சிஎம் வராரு, சிஎம் கூட மத்த கேபினெட் அமைச்சர்களும் வராங்க, நம்ம அவங்களுக்கு ரொம்ப மரியாதை எல்லாம் கொடுத்தோம்னா எப்படி இருக்கும்? அவங்களுமே வந்து ரொம்ப எம்பரேசிங்கா ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு தலைவர்
தலைவர் இவங்கதான். அப்ப அவரைதான் நம்ம வந்து போற்றி புகழணும் இல்லையா? சோ அது போல எப்ப நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்கின்றோமோ அதுதான் நம்மளுடைய தர்மம் இல்லையா? நமக்கு வந்து நம்மளுடைய 2 விதமான தர்மம், ஸ்வதர்மம், பரோதர்மம். ஸ்வதர்மம் என்ன? நம்மளுடைய அந்த பௌதீகம் சார்ந்தது. ஒரு கணவனாகவோ, மனைவியாகவோ, தாயாகவோ, தந்தையாகவோ நான் என்ன செய்யணுமோ அதை செய்யணும் என்னோட குடும்பத்துக்கு. நான் பக்தி பண்றேன்னு சொல்லிட்டு இதை விட்டுட்டு போறது கிடையாது. அதே சமயத்துல பரோதர்மம் என்ன அப்படின்னாக்கா பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு நம்மளுடைய இந்த ஆத்மாவுக்கு தேவையான செயல்களையும் செய்யணும். சோ அதுதான் வந்து நம்ம இங்க பாக்குறோம். சோ இந்த வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அதீதமான பேராசையின் காரணமாக இயற்கை சீற்றங்கள். சோ இங்க நம்ம அந்த ஸ்திர பிரஜ்ஞன் எப்படி இருப்பாங்கன்னு பாக்குறோம். எந்த விதமான துன்பங்களாலும் அவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க, அவங்க மனம் உடைய மாட்டாங்க. இன்பத்தில் ரொம்ப இன்பம் வரும்போது அப்படின்னு ரொம்ப மகிழ்ந்து ரொம்ப பெருசா அவங்க குதிக்கிறதும் கிடையாது. கஷ்டப்படும் போது ரொம்ப சோர்ந்து டிப்ரெஷனும் ஆறது கிடையாது. பற்று அதிகமா இருக்காது, பயம் இருக்காது, கோபம் இருக்காது. அந்த 3 வந்து பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டயுமே இருக்கும் இல்லையா? நம்ம பக்தி செய்ய செய்ய இதுல இருந்து நம்ம விடுபடுவோம். பற்றுதல், பயம், கோபம். பயம் எதுக்கு வரணும்? பகவான் தான் எல்லார்கிட்டயும் இருக்காரு அப்படின்னாக்கா நான் ஏன் என்னோட பாஸை பார்த்து பயப்படணும்? ஏன்னா நான் என்ன செய்யணுமோ அதை கரெக்டா செய்யறேன் இல்லையா? அப்போ நான் அவரை பார்த்து எதுக்கு அனாவசியமா பயப்படணும்? கோபம் எதுக்காக வரணும்? எனக்கு ஒரு சூழ்நிலை யாராவது நான் நினைச்சதை அவங்க செய்யல அப்படின்னாக்கா எனக்கு கோபம் வரும். நான் நினைச்ச மாதிரியே பண்ணணும். அதே சமயத்துல நமக்கு எந்த ஒரு செயல் நடந்தாலும் அதுக்கு உடனே நம்ம ரியாக்ஷன் பண்ணக்கூடாது, அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஏன் அவன் என்ன இந்த சமயத்துல இப்படி நடந்துகிட்டான், அதுக்கு என்ன காரணம்ட்டு நம்ம வந்து அத வந்து உள்வாங்கணும். நான் எதுவுமே செய்யலையே, செய்யாம இவன் ஏன் பண்ணிருக்கான் அப்படின்னாக்கா எந்த ஒரு செயலும் பகவானுடைய இச்சை இல்லாம நடக்காது இல்லையா? ஒரு அணு கூட அசையாதுன்னு பாக்குறோம். இது அப்ப ஏன் எனக்கு இந்த கஷ்டங்கள் நடக்குது அப்படின்னாக்கா இது என்னுடைய பூர்வ ஜென்ம பலனாக இருக்கலாம். மேபி போன ஜென்மத்துல நான் அவருடைய பாஸாவும் அவர் வந்து என்னுடைய எம்ப்ளாயா வந்திருக்கலாம். அப்ப நான் கொடுத்ததை இப்ப நான் திருப்பி வாங்கிக்கிறேன் போல இருக்கு. அப்படி நம்ம வந்து இந்த பக்தர்களோட பாவம் வந்து அப்படிதான் இருக்கும். என்ன நடந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா அதால அவங்க வந்து கொஞ்சம் கூட கஷ்டப்படுறதே கிடையாது. நான் இப்ப கதை சொன்னேன்னா அப்புறம் கதை போயிட்டே இருக்கும். இதே வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான வந்து அவரோடத நான் மறந்துட்டேனே. சரி, ஓகே, நாளைக்கு வந்து அந்த கதையை பார்க்கலாம். அந்த பார்வதி தேவி வந்து அவரை வந்து அவ்வளவு கோபமா திட்டிடுவாங்க. அவர் வந்து உயர்ந்த பக்தர். பார்வதி தேவி அவர் என்ன பண்றாரு, சிவபெருமான் மடியில வந்து பார்வதி தேவி வச்சுட்டு இருக்கார். அப்ப அவங்க 2 பேரும், அங்க எல்லா ரிஷிகளும் இருக்காங்க, அவங்க 2 பேரும் அந்த சிரிச்சு பேசுறத பார்த்த உடனே இவருக்கு வந்து யாருக்காவது ஞாபகம் இருக்குன்னா சொல்லுங்க அவரோட பேரு. உடனே இவர் உயர்ந்த பக்தர். ஆனா இதை பார்த்த உடனே அவர் வந்து சிரிச்சிடுறாரு. சிரிச்சுட்டு இவர் வந்து முதல் வைஷ்ணவர் சிவபெருமான். அப்படி ஒரு தூய வைஷ்ணவரா இருந்துட்டு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். இத்தனை ரிஷிகள் முன்னாடி எப்படி வந்து பார்வதி தேவி மடியில வச்சுட்டு அவர் வந்து இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு மனசு இதா இருக்கும். உடனே பார்வதி தேவி என்ன பண்றாங்க, அவருக்கு வந்து சாபம் கொடுத்துடுறாங்க. எப்ப வந்து ஒரு தூய பக்தி நிலையில இருக்கிறாங்க வந்து இந்த மாதிரி அவங்க நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்குறாங்க. நீ ஒரு பெரிய அசுரனாக போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு. விருத்தாசுரன், கரெக்ட் அவர் பேரு. அப்ப அசுரனாக போயிடுவ அடுத்த பிறவிலன்னு சொன்ன உடனே அதை வந்து அவர் உடனே அதை பார்த்து அவர் ரொம்ப ஆசிலேட் ஆகல. அதை பார்த்து உடனே கஷ்டப்படல. அவங்க கிட்ட போய் ஐயோ மன்னிச்சிருங்க அப்படி இப்படின்னு எதுவுமே கேட்கல. அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா இதுவும் பகவானுடைய கருணை, இது இப்படி ஒரு இதுவும் ஒரு லீலை, அதனால அதை அப்படியே அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். நம்ம இங்க ஸ்திர பிரஜ்ஞன் பாக்குறோம்ல, அவங்க கோபம், பயம், பற்றுதல் இதுல எல்லாம் வந்து விடுபட்டு இருப்பாங்க. நிலைத்த மனமுடைய முனிவன், தன்னுடைய கடமைகளை பற்றற்று செய்யக்கூடியவர்கள். இந்த நிலைக்கு உயர்ந்துட்டோம்னா நமக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வந்து இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதே இதுதான் இப்ப நம்ம பார்த்தது எல்லாம் வந்து இன்ப துன்பத்துல சமநிலையில இருப்பாங்க. இந்த பற்றுதல், பயம், கோபம் இதுல இருந்தெல்லாம் விடுபட்டு இருப்பாங்க. இது 3 வந்து பாத்தீங்கன்னா நரகத்தோட வாயிற்கதவுகள் அப்படின்னு பாக்குறோம். நிலைத்த மனம் உடையவர்களாக இருப்பாங்க. நீங்க வந்து பிரபுபாதர் எடுத்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட எல்லா பக்தரும் கேக்குறாங்க, நீங்க இருக்கும்போது நம்ம பக்தி செய்யறோம், நீங்க வைகுண்டம் போயிட்டீங்கன்னா, கோலோகம் போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்றது? அப்ப சொல்வார், நான் வந்து புத்தகத்தின் மூலமாக நித்தியமாக உங்களோட தொடர்புல இருப்பேன் அப்படின்னு. அது உண்மை. பிரபுபாதர் சொன்னது உண்மை. நம்ம வந்து அந்த பாவத்துல பகவான் கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுள், இவர் வந்து என்னுடைய ஆன்மீக குரு, இவர் வந்து எனக்கு வந்து அவரை உணர்வதற்கு உண்டான ஒரு வழியை ஏற்படுத்துகின்றார்ன்ற அந்த பாவத்துல நம்ம வந்து ஒண்ணு ஒரு இதையும் நம்ம படிக்கும்போது, ஸ்லோகத்துல இது பண்ணும்போது அடுத்தடுத்த லெவல்ல நம்ம
இத இன்னும் நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா இதுலயுமே அவர் வந்து கன்க்ளூட் பண்றது என்னன்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள், அவருக்கு பக்தி தொண்டு செய்யறது மட்டும்தான் என்னுடைய நிலை அப்படின்றதுல இருப்பார். என்ன ஆனாலும் அதுல வேற எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்காது. நிலைத்த புத்தி உடையவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ வெற்றியோ தோல்வியோ கிருஷ்ண உணர்வுல இருக்கவங்க பகவானுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்றதுல மட்டும்தான் உறுதியாக நிலையில இருப்பாங்க அப்படின்றத பார்க்கணும். யதா சம்ஹரத்தே சாயம் கூர்மோங்கானீவ சர்வசக இந்திரியானீந்திரியாத்தேபியஸ் தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா. சோ அவங்க எப்படி நடந்துக்குவாங்க அப்படின்னு கேட்டார் இல்லையா, அதுக்கு வந்து பதில் சொல்றாரு. எப்படி வந்து ஆமை வந்து ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா டக்குன்னு வந்து என்ன பண்ணும், அதுக்கு வந்து அபாயம் தெரிஞ்சதுன்னா தன்னுடைய புலன்களை எல்லாம் அந்த ஓட்டுக்குள்ள வந்து ஓட்டுக்குள்ள வந்து இழுத்துக்கும் இல்லையா, அது போல இந்த ஸ்திர பிரஜன் வந்து பாக்குறாங்க. புலனுகர்ச்சியின் மூலமாக நாம பாதிக்கப்படுவோம் தெரிஞ்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த புலன்களை எல்லாம் கட்டுக்குள் கொண்டு வருவார்கள். பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன் அவன். அப்படி இருக்கவங்க வந்து பக்குவ நிலையில் நிலை பெற்றவர்கள். நமக்கு இவங்க மூலமாக இப்ப வந்து அசத் சங்க தியாக, பக்தர் அல்லாதவர்களுடைய சங்கம் வேணாம். நமக்கு வந்து ப்ரோப்பர் சொல்லியிருக்காரு, ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. மது அருந்துவது தவறு, தகாத பாலுறவு கூடாது. அதுக்காகத்தான் நமக்கு வந்து திருமணம் அப்படின்றது வந்து சமுதாய ஒரு சீர்திருத்தமாக சொல்லப்படுது இல்லையா. நமக்கு எப்படி வந்து ஒரு பசிச்சதுன்னா நம்ம சாப்பாடு சாப்பிடுறோமோ அது போல வந்து இந்த இது ஒரு வந்து ஒரு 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 உடலுக்கான ஒரு தேவை. அதை வந்து சமூகத்துல அக்செப்டபிளா பண்ணணும்னா ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கூட அவங்க வந்து கிருஷ்ண பக்தியை மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்ற பாவத்துல அவங்க வந்து இணையணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இதெல்லாம் இல்லாத ஒரு சங்கம் இருக்குன்னா அதெல்லாம் வந்து விட்டுடணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இருக்கிறது வந்து பௌதிக லோகம், கலியுகத்துல இருக்கோம். நம்மளை சுத்தி நிறைய பக்தர்களோட சங்கத்துல இருக்கிறதே வந்து ஒரு பெரிய தவமாக கருதப்படுது. அப்ப நான் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. நமக்கு வந்து சூது, மது, மாது, மாமிசம் இதை தவிர்க்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்டவங்க கூட சகவாசமே வேண்டாம் நமக்கு. அததான் அங்க சொல்றாங்க. எவன் ஒருவன் தன் புலன்களை புலனுகர்ச்சி பொருட்கள் இருந்து விலக்கிக் கொள்கின்றானோ அவன் பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன். ஏன்னா இந்த புலனுகர்ச்சியில இருந்துதான் நமக்கு எல்லாமே வந்து வீழ்ச்சியே வருகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விஷயா வினிவர்த்தந்தே நிராஹாரஸ்ய தேஹினஹ ரஜவர்ஜம் ரஜோப்யஸ்ய பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. உடல் பெற்ற ஆத்மாவை புலனின்பத்திலிருந்து கட்டுப்படுத்தினாலும் புலனுகர்ச்சி பொருட்களுக்கான சுவை அப்படியே இருக்கும். ஆனால் புலனின்ப ஈடுபாடுகளை உயர்ந்த சுவையினால் ஒழிப்பவன் தனது உணர்வில் நிலை பெற்றுள்ளான். சோ இங்க வந்து அந்த புலன்களுடைய தன்மையே அதுதான். கண்ணுனா பார்க்கணும், காதுன்னா கேட்கணும். ஆனா எதை பார்க்க வேண்டும், எதை ருசிக்க வேண்டும் என்பதை வந்து இந்த ஆத்மா தெளிவோடு இருக்கணும். சோ நம்ம ஒன்னும் சத்தியோகத்துல இருக்க மாதிரி இல்ல. சத்தியோகத்துல வந்து இந்த மாதிரியான அதர்மங்களே இல்ல. சத்தியோகத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா, பிறப்பு இறப்பு சுழற்சி, அந்த 2 விதமான மிசரிஸ் பார்த்தோம். பிரைமரி செகண்டரி மிசரிஸ்னு. பிரைமரி மிசரிஸ் தான் அதிஆத்மிக, அதிபௌதிக, அதிதேவி. செகண்டரி மிசரிஸ்னா என்ன, பிறப்பு இறப்பு மூப்பு நோய். அன்னைக்கு கூட மாதாஜி ஒருத்தவங்க சொன்னாங்க, பிரபுஜி சொன்னாங்க. சோ சத்தியுகத்துல அதெல்லாமே இல்லாம இருந்துச்சு. அப்ப அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான வருடங்களாக வாழ்க்கை, அவங்களோட வாழ்நாள். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா தூய்மையாக இருந்ததுனால புலன்களை கட்டுப்படுத்தக்கூடியது சாத்தியமாக இருந்தது. அப்படி இருந்தாலுமே கூட நம்ம பாக்குறோம் விஸ்வாமித்திரர் எல்லாம் அவ்வளவு கட்டுப்பாடோட இருந்து அந்த ஜல தியானம், அந்த தண்ணிக்குள்ளார போய் அவங்க வந்து தியானம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போது 2 மீன் குஞ்சுகள் வந்து இணையறத பார்த்த உடனே அவரோட மனசு வந்து சஞ்சலப்படுதுன்னு பார்த்தோம். அப்படிப்பட்ட உயர்ந்த ரிஷிகள் பகவானை வந்து பார்த்து அவங்க கூட உரையாடக்கூடிய அப்படிப்பட்ட உயர்ந்த ரிஷிகள், அவங்களுக்கே அந்த கதி அப்படின்னாக்கா கலியுகத்துல நமக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு இது இருக்கு இல்லையா. சோ நம்மளுடைய புலன்களை உயர்ந்த இதுல வந்து நாம பயன்படுத்த வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம் இல்லையா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதுதான் இந்த எப்படி இவங்க அமர்வார்கள் அந்த யானை இது ஆமையை போல அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ தானாகவே பௌதீக இன்பம் சுவையற்று போகும் அளவிற்கு கிருஷ்ண பக்தி உன்னதமான சுவையுடையதாகும். இது உண்மை. நம்ம என்னென்னவோ ட்ரை பண்றோம், வெல்னஸ் ப்ரமோஷன் மாடியூல் அந்த மாதிரிலாம் நம்ம என்னென்னவோ பண்றோம். இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஜிம்முக்கு போறோம், உடல் நல்லா வச்சுக்கணும், என்னென்னவோ விஷயங்கள் பண்றோம். நமக்கு இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி தான் பாக்கலாமே கிருஷ்ண பக்தி பண்றது இல்லையா. வாரத்துக்கு ஒரு நாள் உங்களுக்கு லீவ் கிடைக்கும் போது கண்டிப்பாக நீங்க இருக்கிற இடத்துல பக்கத்துல நாமஹட்டாவோ இல்ல வந்து டெம்பிளோ இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் அங்க போய் நீங்க வந்து அங்க வந்து சங்கீர்த்தனம் பண்ணுவாங்க, நாம சங்கீர்த்தனம் பக்தர்களோட சேர்ந்து.
கீர்த்தனம்னா நம்ம தனியா பாடுறது. சங்கீர்த்தனம் அப்படின்னா சங்கத்துல, பக்தர்களோட சங்கத்துல இருந்து பண்றது. அதுல ஜாயின் பண்ணி பாருங்க. பக்கத்துல டெம்பிள் இருந்த போய் பாருங்க. அங்க வந்து 1 hour கிளாஸ் கொடுப்பாங்க. இந்த ஏன்னா நமக்கு வந்து பிரம்மச்சாரி பிரபுக்கள், ஆச்சாரியர்கள், அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பகவானுடைய நாமத்தை ஒரு தடவை சொன்னாலே நமக்கு வந்து அவ்வளவு பலன் இருக்கு அப்படின்னாக்கா, நியமங்களை ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றவங்க. அப்ப அவங்களுடைய ஸ்பரிசம், அவங்களுடைய பார்வை பட்டாலே நமக்கு வந்து அவ்வளவு புண்ணியங்கள். அதனால எப்ப வாய்ப்பு கிடைச்சாலும் குருமார்கள் வந்து கிளாஸ் கொடுக்குறாங்க, இல்ல நீங்க அவங்கள பார்க்கக்கூடிய இது இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பா நீங்க வந்து போய் பார்க்கணும். அங்க வந்து பகவானுடைய அச்ச விக்கிரகத்துக்கு வழிபாடு பண்ணணும். சோ அந்த கிருஷ்ண பக்தி வந்து பாத்தீங்கன்னா உன்னதமான சுவையுடையதாக இருக்கின்றது. यततो ह्यपि कौन्तेय पुरुषस्य विपश्चितः इन्द्रियाणि प्रमादीनि हरन्ति பிரசவம் மனஹ. அர்ஜுனா, கட்டுப்படுத்த முயலும் பகுத்தறிவுடைய மனிதனின் மனதையும் பலவந்தமாக இழுத்து செல்லும் அளவிற்கு புலன்கள் சக்தி வாய்ந்ததும் அடங்காததும் ஆகும். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து கிருஷ்ணரே சொல்ற, நமக்கு வந்து ரொம்ப உயர்ந்தவர்கள், அதாவது விஸ்வாமித்திரரோட கதை நம்ம பார்த்தோம். இப்ப அவ்வளவு ஒரு எத்தனை வருடங்களாக அவர் வந்து தியானம் பண்ணியிருக்காரு. தண்ணிக்குள்ள போய் அவர் தியானம் பண்றாரு. அப்பவும் பாத்தீங்கன்னா மனம் வந்து அங்க சஞ்சலப்படுது அப்படின்னு பாக்குறோம். அந்த அளவுக்கு புலன்கள் வந்து சக்தி வாய்ந்ததும் அடங்காததும் ஆகும். தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பரஹ வசேஹி யஸ்யேந்திரியாணி தஸ்ய பிரக்ஞ பிரதிஷ்டிதா. புலன்களை அடக்கி அவற்றை முழு கட்டுப்பாட்டில் வைத்து தனது உணர்வை எண்ணில் நிறுத்துபவன் நிலைத்த அறிவுடையவன் என்று அறியப்படுகின்றான். என்ன ஆனாலும் சரி, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து என்னுடைய சரணாகதி அப்படின்னுட்டு அப்ப நமக்கு வந்து அந்த புலன்களை பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுத்துவது மிகவும் உயர்ந்தது. அப்படிப்பட்டவங்க தான் நிலைத்த அறிவுடையவர்கள் அப்படின்றத சொல்லப்படுறது. சோ இங்க பக்தி என்பது ஞானத்தை விட உயர்ந்தது. நிலைத்த அறிவுடையவனோட தன்மைகள்லாம் என்னன்னு பார்த்தோம். புலன்களை அடக்கியிருப்பாங்க, கிருஷ்ணரில் தனது உணர்வை நிறுத்துபவர்களாக இருப்பாங்க, பகவானுடைய உறவு கொள்ள வேண்டும் என்று இருப்பார்கள். பிரதிஷ்டிதா, நிலை பெற்றது. எப்படி வந்து ஒரு காற்று இல்லாத இடத்துல வந்து தீபம் வந்து நிலையாக எரியுமோ, அது போல அவங்க வந்து எந்த ஒரு ஆசிலேஷனும் இல்லாம பகவான் மேல வந்து பாத்தீங்கன்னா நிலைத்த அன்போட இருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. 62வது ஸ்லோகம். தியாயதோ விஷயான் பும்ஸ சங்கஸ்தேஷுபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காம காமாத் குரோதோ பிஜாயதே. புலநோக்கு பொருட்களை சிந்திக்கிறதுனால மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கின்றான். அந்த பற்றுதலிலிருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சக்கரம், அந்த வீழ்ச்சி அடையறத வந்து நம்ம எப்படின்னு பாக்கணும். நம்ம பாத்தீங்கன்னா நம்மளோட டெலிவிஷன்ல நம்மளே அறியாம ஒரு 100 தடவை அதை நம்ம அதை போக்கஸ்டா பண்ணலனாலும் நம்ம காதுல கேட்கிறோமோ இல்ல யாராவது சொல்றாங்க அப்படின்னாக்கா, நம்மையே அறியாம ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ இல்ல ஜெனரல் ஸ்டோரோ போனோம்னா அங்க அந்த ப்ராடக்ட் முன்னாடிதான் போய் நிற்போம். ஏன்னா அதை நம்ம அறிந்தோ அறியாமலோ அந்த விஷயத்த நம்ம கேட்டுட்டே இருந்திருப்போம். அப்ப அங்க போய் அங்க நிற்போம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது, பகவான் முன்னாடி சொன்னது போல. அப்ப ஏதோ ஒரு விஷயத்தை நான் 5 விதமாக கேட்கிறனோ அல்லது பாக்குறனோ அல்லது சாப்பிடுறனோ, ஏதோ ஒரு இதுல நான் வந்து இது பண்றேன். அப்ப என்ன பண்றேன், என்னையே அறியாம அது மேல ஒரு அதீதமான பற்று வந்துடுது. அப்ப அந்த பற்று வந்து பாத்தீங்கன்னா அதை நான் அடைய முடியல அப்படின்னாக்கா எனக்கு கோபம் வருது. அப்ப அது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அந்த கோபத்துல என்னுடைய அறிவு மதிமயங்கு போகுது, அறிவு நிலை தடுமாறுறேன். அப்ப நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஒரு குழப்பம், கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு வீழ்ச்சி அப்படின்றத நம்ம பார்ப்போம். சோ இங்க புலநோக்கு பொருட்களை பத்தி நான் சிந்திக்கிறேன். அதனால அது மேல ஒரு பற்றுதல் வளர்த்துக் கொள்கின்றது. பற்றுதல்ன்றது என்னவா மாறுதுன்னா காமம். அதாவது அது கிடைக்கலன்னா அவ்வளவுதான், அதுதான் எனக்கு எல்லாமே, அதுக்காக நான் என்ன ஒரு இதுக்கும் நான் போக தயார் அப்படின்னு அவ்வளவு ஒரு வெறித்தனமாக மாறுறது. அந்த காமத்துல இருந்து நமக்கு என்ன வருகின்றது, கோபம் உருவாகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். क्रोधात् भवति सम्मोह सम्मोहात् स्मृति विभ्रमः स्मृति भ्रंशात् புத்திநாசோ புத்திநாசாத் பிரணஷ்யதி. அந்த கோபத்தால எனக்கு என்ன நடக்குது, பூரணமான மயக்கம். பூரணம்னா என்னது, முழுமையாக நான் நானாவே இல்லை. அந்த மயக்கத்தினால நான் என்ன பண்றேன், என்னுடைய நினைவு வந்து குழம்பி போகின்றது. அதால எனக்கு இழப்பு ஏற்படுகின்றது, என்னுடைய ஞானம் இழந்து போகின்றேன். அப்போ நான் என்ன பண்றேன், மீண்டும் ஜட உலகில் வீழ்கிறேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். நம்ம
பாக்குறோம் எப்படி அந்த 8 படிகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. புலநோக்கு பொருட்களை பத்தி நான் சிந்திக்கிறேன், பற்றுதலை வளர்த்துக்கிறேன், அந்த பற்று வந்து வெறியாக மாறுகின்றது, காமம் ஏற்படுகின்றது, அதை அடையாத பட்சத்தில் எனக்கு கோபம் வருகின்றது, அதனால நான் வந்து பூரண மயக்கமாக நிலைக்கு தள்ளப்படுறேன். எப்போ எனக்கு மயக்கம் வருதோ அப்ப நான் நானாவே இல்லை, நினைவு நிலை இழங்குறேன். நினைவு நிலை இழந்துட்டேன் அப்படின்னாக்கா என்னுடைய அறிவே இல்லை. அங்க அறிவு இல்லாதப்ப நான் தோல்வி அடைகின்றேன். நம்ம 2 எக்ஸாம்பிள் நம்ம வந்து பார்த்தோம் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லெவல் கிளாஸ்ல. ஞாபகம் இருக்கா? இது ரிலேட்டடா 2 எக்ஸாம்பிள் டிஸ்கஸ் பண்ணோம். ஞாபகம் இருக்கா யாருக்காவது? இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது ஞாபகம் இருக்கா? மாதாஜி பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. நான் லைன்ல இருக்கேன்னா என்னன்னு தெரியல. ஞாபகம் இருக்கா? என்ன இதுக்கு எக்ஸாம்பிள் டிஸ்கஸ்? ஞாபகம் இருக்கா? இல்ல. ஓகே, நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு ஒரு என்ன பண்றாரு அப்படின்னா ஃப்ரெண்ட் சொல்றாங்க இந்த கார் ரொம்ப நல்லா இருக்கும். பென்ஸ் எல்லாம் இப்போ இதாயிடுச்சு, அதுக்கப்புறம் என்னென்னவோ பெரிய பெரிய இதெல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சோ அப்ப வந்து அவர் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல சொல்ல அது மேல அவருக்கு வந்து ரொம்ப பற்று, ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கார் வாங்குறாரு. எந்திரிச்ச உடனே அவர் முதல்ல போய் அந்த காரை கிளீன் பண்ணி அதை வந்து பாத்துக்கிறது தான் அவரோட வேலை. அப்போ அவருடைய அந்த ஒரு 5 வயசு குழந்தை என்ன பண்ணுது, ஒரு நாள் அந்த கார்ல வந்து எதையோ கிறுக்கிடுது. அந்த கிறுக்குனதை பார்த்த உடனே அவருக்கு வந்துச்சா? ஓகே, அது ஒரு இது பார்த்தோம் இல்லையா. அவர் உடனே என்ன பண்றாரு, கையில என்ன இருக்குன்னு கூட தெரியல, அந்த குழந்தையோட முட்டி அந்த கையை வச்சு வேகமா அடி அடின்னு அடிக்கிறாரு. குழந்தை கதறுது, ஆனா அவர் காதுல எதுவுமே விழல. கை ஃபுல்லா பிராக்சர் ஆயிடுச்சு. அந்த குழந்தை கதறுது. அவங்க அம்மா வெளியில ஓடி வராங்க. ஓடி வந்து அந்த குழந்தையோட இது என்னன்னு பாக்குறாங்க. பார்த்தா அந்த குழந்தை வந்து ஐ லவ் பப்பா அப்படின்னு எழுதி என்னுடைய ஐ லவ் பப்பான்னு எழுதியிருக்கு. அதை பார்த்த உடனே அவர் வந்து எவ்வளவு பெரிய அது அது திருப்பி அந்த குழந்தையோட லைஃப் என்ன ஆகும் இல்லையா. அந்த கையை வச்சு அதெல்லாம் என்ன பண்ண முடியும். அவரு அத பாருங்க, அது அப்படியே இந்த எக்ஸாம்பிளுக்கு நீங்க பாத்துக்கலாம். யாரோ ஃப்ரெண்ட் சொல்றதை கேட்டு கேட்டு புலநோக்கு பொருட்கள் 5 பாக்குறோம், கேட்டு கேட்டு அதையே செஞ்சுட்டே இருக்காரு. அது மேல ஒரு பற்று வருகின்றது, அந்த கார் வாங்கணும்னு. அதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு. கஷ்டப்பட்டு அதை வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு தன்னுடைய வரம்புக்கு மீறி அதை வாங்குறார். காமம், அந்த காமம் அதை வந்து யாராவது டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு கோபம், அந்த குழந்தை பண்ணது அவருக்கு மேல கோபம். அதுல என்ன பண்றாரு, பூரணமா அந்த கோபம் வந்தாலே, அதுக்குதான் கோபம் வந்து நரகத்தின் வாயிற்கதவு. கோபத்துல நம்ம என்ன பண்றோன்றதே நமக்கு தெரியாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு கோபப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னாக்கா, ஒண்ணு உங்களுடைய சிந்தனையே வேற இடத்துல மாத்துங்க, அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல இருக்கவே இருக்காதீங்க. கோபத்தை குறைக்கணும் கண்டிப்பாக. அந்த கோபத்தினால நமக்கு பூரணமான மயக்கம் வருகின்றது. அந்த மயக்கத்துல நம்மளுடைய நினைவு இழக்கப்படுகின்றோம். அறிவுன்றதே இல்லாம போகுது. நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாம அப்போ வீழ்ச்சி அடைகின்றோம்னு பார்த்தோம். இன்னொரு எக்ஸாம்பிளும் பார்த்தோம். அந்த ஜெயில்ல வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அவர் குடிக்க போய் கடைசியில சின்ன வயசுலயே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இது பண்ணி அவங்க என்ன பண்றாரு, இன்னொருத்தவங்க டீஸ் பண்ணதை பொறுத்துக்க முடியாம அந்த எந்த பாட்டில் அவங்க குடிக்கிறாங்களோ அந்த பாட்டிலையே உடைச்சு அங்கேயே அவரை குத்தி ஸ்பாட் அவுட், ஆயுள் தண்டனை. இறந்து போனவரோட ஃபேமிலியை நினைச்சு பாருங்க, இவரோட ஃபேமிலியை நினைச்சு பாருங்க, அவரோட லைஃப், சொந்த லைஃப் என்னாச்சுன்னு பாருங்க. சோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னாக்கா அந்த நாக்கு, அவருடைய நாக்கு. இங்க அந்த காரு வந்து அவருடைய கேக்குறது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அதனால பக்தி தொண்டின் உதவி இல்லாததன் பலனே இந்த வீழ்ச்சி. சோ நமக்கு வந்து அந்த பக்தர்கள் சங்கம் இருந்தானா இந்த மாதிரி தவறான சங்கங்கள் இருக்காது. நம்மள வந்து அவங்க நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும், சரியான வழியில நாம பயணிப்போம். அதனால வீழ்ச்சி இல்லைன்றதை நம்ம பாக்குறோம். சோ கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் பார்க்கும் பொருட்களை கிருஷ்ணருடைய சேவையில் ஈடுபடுத்துவது எப்படி என்று சிந்திப்பான். ஏன்னா எல்லாமே அவருடையது, அவரின்றி அணுவும் அசையாது இல்லையா. அப்படி இல்லாத பட்சத்துல அவரை நான் எப்படி சர்வீஸ் பண்றது, அவரை நான் திருப்தி பண்றதுதான் என்னுடைய வாழ்வின் நோக்கமாக இருக்கும். கிருஷ்ணர் மேல பற்றுதல் கொள்றது, அவர் மேல அன்பு வைக்கிறது. கிடைக்காவிட்டாலும் கிருஷ்ணரின் திட்டம் அவர் விருப்பம் என்று நினைப்பான். ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ஒரு விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுறேன், அது கிடைக்கலன்னும் போது என்னடா இது எவ்வளவு கஷ்டப்பட்டேன், கடவுள் இருக்காரா இல்லையான்லாம் நமக்கு தோணும் சில சமயம். ஆனா அது கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும், நல்ல வேலை நாங்க போகவே இல்லப்பா அப்படின்னு. இதுக்கும் நம்ம வந்து ஒரு கதை பார்த்தோம், ஆல் இஸ் வெல் அப்படின்னு சொல்லிட்டு அவரு
அந்த மந்திரி சொல்லிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் பார்க்கலாம் அந்த கதை. ஏமாற்றத்திலும் சேவை செய்யும் ஆசைதான் அதிகரிக்கும். எனக்கு அந்த விஷயம் கிடைக்கலனாலும் நான் என்ன பண்றேன், சேவை பண்ணணுன்ற ஆசை. ஏன் அப்படின்னாக்கா ஸ்திர பிரக்ஞன், நிலைத்த மனதோட நம்ம இருக்கோம். ஸ்திர அப்படின்னாக்கா நிலைத்த மனதோட. சேவை செய்யும் ஆசையை கிருஷ்ணர் நிறைவேற்றுவார். நாம என்ன பாவத்துல இருக்கோமோ பகவான் அதை கண்டிப்பாக, ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பரமாத்மா, நம்ம சொல்றோம் இல்லையா, அப்துல் கலாம் கூட சொல்லியிருக்காரு, ட்ரீம் பிக் அப்படின்னு சொல்லியிருக்காரு, நீங்க பெருசா கனவு காணுங்கன்னு. அது எப்படி நடக்குது அப்படின்னாக்கா உள்ள இருந்து அதை சாங்ஷன் பண்றது அவராதான் இருக்கும். ஒரு செயல் செய்யறதுக்கு 5 காரணிகள் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். சோ கடைசியா அவர் வந்து நமக்கு வந்து அத இது பண்றாரு. அதனாலதான் 5 விஷயங்களை நம்ம பகவத்கீதையில பாக்குறோம். 4 விஷயங்களை மாற்றவே முடியாது. ஒண்ணு கர்மா, அத நம்ம கிருஷ்ண பக்தியில செய்து இந்த பிறப்பிலேயே முடியட்டும். நம்மளுடைய இந்த பந்தம், இந்த மீண்டும் பிறப்பு இறப்பு சுழற்சி இதுலயே முடியட்டும். நேரடியாக நாம பகவானிடத்தில் சென்று பக்தி கொண்டு செய்யணும். நம்ம ஓடவும் முடியாது, ஒளிய முடியாது. நம்ம எல்லாருமே வந்து அவருடைய அங்கம். என்ன கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம போவோம் பக்தி தொண்டுல இல்லைன்னா. இப்ப அவரோட கருணை இருந்ததுனாலதான் இப்ப பக்தர்களோட சங்கத்துல இருக்கும். இப்பயாவது அந்த புரிதல் வரணும். அவர் எவ்வளோட கருணையா என் குழந்தை வந்துருன்னு சொல்றாரு. சோ நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் உட்கார்ந்து ஆராய்ஞ்சு அலசி பார்த்தோம்னா நமக்கு தெரியும். ஆமா இல்ல, எத்தனையோ 5000 வருடங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்டது விஷயங்கள் எல்லாம் இப்பவும் அப்ளிகபிள் ஆகுது. சோ இப்ப அவருடைய கருணையால நம்ம வந்திருக்கோம். இந்த சங்கத்தை விடவே கூடாது. இதுதான் கடைசி ட்ரெயின். இதுல புடிச்சிட்டு கடைசி இதுலயாச்சும் தொத்திட்டாச்சும் நம்ம போயிடணும் அப்படின்னு பாக்கணும் இல்லையா? சோ அதனால நமக்கு வந்து பிரபுபாதர் ரொம்ப எளிய வழிகளை சொல்லியிருக்காரு. யார் இவ்வளவு தூரம் நமக்கு கருணையோட இது பண்ணிருக்க முடியும்? பிரபஞ்ச இந்த வேர்ல்டு முழுவதும் இந்த இது இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். இஸ்கான் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். சோ நமக்கு கருணையோட இதுதான் கதி, நீ வெளியில வந்துருன்னு சொல்றாங்க. சோ நமக்கு வந்து காலையில மங்களார்த்தி அட்டன் பண்றது, வீட்டுல இருந்துட்டே நம்ம பண்ணலாம்னு சொல்றாங்க. நம்ம டெம்பிள்ல ஹிஸ் கிரேஸ் நாமனிஷ தாஸ் பிரபுஜியோட கருணையினால நமக்கு வந்து காலையில 4:30 மணிக்கே நீங்க ஆன்லைன்ல பார்க்கலாம். ஸோ அதோட லிங்க் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ சாண்டிங் பண்ணலாம் காலையிலேயே. இப்ப நீங்க லெவல் 2ல இருக்கீங்க, 16 மாலை ஜபம் பண்றது ரொம்ப நல்லது, உத்தமமான விஷயம். அட்லீஸ்ட் 4 மாலைகள் ஜபம் பண்ணலாம். இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய கருணையினால பக்தர்களோட சங்கத்துல நம்ம வாசிக்கிறோம் ஸ்ரீமத் பகவத்கீதை பாகவதம். காலையில 5 to 6 20 நிமிஷம் வந்து பகவத்கீதை ஷார்ட் பாகவதம் கிளாஸ் போகுது. ஃபுல் இதுவும் எனக்கு அட்டன் பண்ண முடியல, 5:30 to 5:50 வரைக்கும் நீங்க அட்டன் பண்ணலாம்னா அட்டன் பண்ணுங்க. ஸோ நிறைய இது வந்து நமக்கு பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. நம்ம தான் வந்து அதை எடுத்துக்கணுமா வேண்டாமான்றத பார்க்கணும். ஸோ கிருஷ்ணரின் மீது பற்றுதல் வைப்பது மட்டுமே நம்மளுடைய விடுதலைக்கு வழிவகுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம இருக்கக்கூடிய அனைத்தும் அசையும் அசையாத உயிருள்ள உயிரற்ற எல்லாத்துலயும் நான் இருக்கேன்றார் பகவான். சோ நாம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அனைத்தையும் கிருஷ்ணருடைய சேவையில் ஈடுபடுத்தினால் நாம் அவர் மேல் அன்பை வளர்த்து கொண்டு அவரிடம் உறவை புதுப்பித்துக் கொள்வோம். இப்ப பாருங்களேன், நமக்கு வந்து ஒரு குழந்தை, என்னோட குழந்தை பிறந்தப்ப நம்மளோட மனசு ஃபுல்லா எங்க இருக்கும் அப்படின்னாக்கா குழந்தை மேல மட்டும்தான் இருக்கும். எப்படி வந்து என் குழந்தைய இது பண்ணலாம், நம்ம என்ன பார்த்தாலும் இந்த ட்ரெஸ் என் குழந்தைக்கு சரியா இருக்குமா, இல்ல கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க பசங்க அப்படின்னாக்கா அந்த இளம் வயதுல இருக்கவங்கள பார்த்தாங்கன்னா என் பையனும் இப்படிதான் வருவான், இந்த மாதிரி ஆபீசரா வரணும், இந்த மாதிரி என் பொண்ணு இப்படி இருக்கணும், இந்த மாதிரி ஒருத்தவங்க கிட்ட இது பண்ணணும். சோ நம்மளுடைய மனம் ஃபுல்லா அங்கேயே இருக்கு. அது ஏன் அப்படின்னாக்கா ஒரு தகப்பனாகவோ இல்ல தாயாகவோ நம்மளுடைய மைண்ட் வந்து குழந்தைங்களை பத்தியே திங்க் பண்ணிட்டு இருக்கு. அது போல கிருஷ்ண உணர்வில் வந்து பாத்தீங்கன்னா எது பார்த்தாலும் அதை பகவானுக்கு நம்ம உபயோகப்படுத்தணும்ன்ற அந்த பாவம் வரும். கோபியர்களோடது நம்ம பாக்குறோம் இல்லையா, வைதீக பக்தி. அது எப்படி பாசிபிள் அப்படின்னாக்கா நமக்கு விதிக்கப்பட்ட அந்த ஒழுங்கு விதிமுறைகளை ஃபாலோ பண்ணும்போது சாதனா பக்தி. எனது 16 மாலை நம்ம பண்ணிதான் ஆகணும் அட் எனி காஸ்ட். எனக்கு பெருசா மந்திரம் எல்லாம் தெரியாது. அவர் முன்னாடி சமைச்சது பகவான் முன்னாடி வச்சுட்டு சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், ரொம்ப சிம்பிளான மந்திரங்கள் இருக்கு. ஒரு துளசி வச்சு அவருக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டு இன்னைக்கு உன்னோட கருணையினால எனக்கு அந்த பிரசாதம் கிடைச்சிருக்கு, இதை பியூரிஃபை பண்ணி கொடுங்க. ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்க மட்டும்தான் பெரிய பாவம் கிடையாது. வெஜிடேரியன்லயுமே வந்து அவங்களுடைய அந்த வெஜிடபிள்ஸ்க்குமே வந்து அந்த உணர்வு இருக்கு அப்படின்றதே நம்ம பாக்குறோம் இல்லையா, அதுவும் ஒரு உயிர் தானே. சோ அதை நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணும்போது அதை என்ன பண்றாரு, அந்த கர்மிக் ஆக்ஷனை வந்து பகவான் அதை நல்லிஃபை பண்ணி நமக்கு கொடுக்குறாரு. அதை எடுத்துட்டு நமக்கு கொடுக்கறதுனாலதான் நம்ம கிருஷ்ண பிரசாதம் எடுத்துக்கிறோம். சோ கிருஷ்ணரிடம் உறவை புதுப்பித்துக் கொள்வதுதான் மனித வாழ்க்கையோட குறிக்கோள். நமக்கு அவர்கிட்ட வந்து நம்ம வந்தோம், அந்த இதெல்லாம் இருக்கு. ஆனா அது என்ன ஃபார்ம்ல இருக்குன்னா டார்மன்ட் ஃபார்ம்ல இருக்கு. அது வந்து ஒரு உறங்கிய நிலையில இருக்கு.
அதை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அது எப்படி சாத்தியம்? பக்தர்களோட சங்கத்துல நாம இருக்கும்போது அது சாத்தியம். ராகத்வேஷ விமுக்தைஸ்து விஷயானிந்திரியைச்சரன் ஆத்மவஷ்யர் விதேயாத்மா பிரசாதம் அதிகச்சதி. எல்லா விதமான விருப்பு வெறுப்புகள்ல இருந்து விடுபட்டு விடுதலைக்கான விதிகளால் புலன்களை கட்டுப்படுத்துபவன் கடவுளின் முழு கருணையை அடைய முடியும். நம்ம புலன்களை கட்டுப்படுத்தி அதுதான் கட்டுப்படுத்த முடியாது, அதை கிருஷ்ண உணர்வில் நாம ஈடுபடுத்த வேண்டும், ஐம்புலன்களையும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து பகவானுடைய கருணையை அடைய முடியும். இப்ப பாருங்க, இந்த நேரத்துல நம்ம எத்தனையோ விஷயங்களை பண்ணலாம் இல்லையா? ஆனால் நம்ம என்ன பண்றோம்? மாயை நம்மள சும்மா விடுதான். கொஞ்ச நேரம் யூடியூப் ஷார்ட்ஸ் பார்க்கலாம், கொஞ்ச நேரம் ஃபிலிம் பார்க்கலாம், கொஞ்ச நேரம் பசங்க கிட்ட பேசலாம். இந்த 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 நான் இந்த 1 ஹவருக்கு வர்றதுக்கு கூட நமக்கு வந்து மனசு அப்படியே இது பண்ணுது. ஆனா அதெல்லாம் இல்ல அட் எனி காஸ்ட் 1 மணி நேரம் கண்டிப்பா நான் வந்து என்னதான் இருக்கு பகவத்கீதைன்னு தெரிஞ்சுக்கணும், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் நம்ம வந்திருக்கோம். அப்ப பகவான் பாக்குறாரு, இவ்வளவு ஒரு மாயையிலயும் வந்து என்னோட குழந்தை எனக்காக வந்திருக்கு அப்படின்னு நம்ம கிட்ட முழு கருணையோட அடுத்த நிலைக்கு நம்மள கண்டிப்பாக எடுத்து செல்வார் அப்படின்றத பார்க்கணும். பிரசாதே சர்வ துக்கானாம் ஹானிர் அஸ்யோபஜாயத்தே பிரசன்ன சேதசோ ஹ்யாஷு புத்தி பர்யவதிஷ்டதே. இவ்வாறு கிருஷ்ண உணர்வில் திருப்தி உற்றவனுக்கு எனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அது அவருடைய கருணைப்பா. அவருடைய தந்தை, அவருக்கு தெரியும் எனக்கு என்ன கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், எதை கொடுக்கணும்னு தெரியும் அப்படின்ற அந்த உறுதியோடு இருக்கும்போது இந்த ஜட உலகின் மூவகை துன்பங்களால் பாதிப்பு ஏற்படுவதில்லை. என்ன கஷ்டம் வந்தாலும் அதை நம்ம வந்து பெருசா எடுத்துக்கல. பிறந்துட்டோம், எப்படி இறப்பை நோக்கிதான் போயிட்டு இருக்கோம். அந்த அந்த குறைந்த காலத்துல நம்மளால பக்தி பண்ணுவோம். இதெல்லாம் மீறி எனக்கு ஏதோ ஒண்ணு வருதுன்னா இது என்னுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலன், அவ்வளவுதான். அந்த ஒரு ரொம்ப சிம்பிளா திங்க் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கை நடத்தணும். திருப்பி அவனது புத்தி வெகு விரைவில் நிலை பெறுகின்றது. அப்போ அவங்க திறமா பகவானிடத்துல இருக்காங்க. சோ அததான் இங்க நம்ம பாக்குறோம். விடுதலைக்கு விதிகள் வந்து விடுதலைக்கானவை. பலன்களை நம்ம வந்து பாக்குறோம். என்னென்ன பலன்கள்? பூரண திருப்தி, மூவகை துன்பங்களால் பாதிக்கப்பட மாட்டாங்க, தெளிவான நிலையான புத்தியை கொள்கின்றார்கள். நாஸ்தி புத்திர் அயுக்தஸ்ய ந யுக்தஸ்ய பாவனா ந பாவயத் அசாந்திர் அசாந்தஸ்ய குத சுகம். பரமனின் கிருஷ்ண உணர்வின் மூலமாக தொடர்பின்றி தெய்வீக அறிவையோ கட்டுப்பாடான மனதையோ அடைய முடியாது. பகவானுடைய கருணை இல்லாம அணுவும் அசையாது. சோ அதனால அவருடைய கருணையினால் மட்டுமே, ரொம்ப தெளிவா இங்க பகவான் கொடுத்திருக்காரு, அவருடைய தொடர்பின்றி தெய்வீக அறிவை ஞானம் கிடைக்காது, தெய்வீக மன ஞானம் கிடைக்காது. என்னதான் நான் ட்ரிபிள் டாக்டரேட்டா இருந்தா கூட அவருடைய கருணை இருந்தா தான் அவரை பத்தி தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சோ நம்ம ரியலி we are all fortunate to learn லார்ட் கிருஷ்ணன் இந்த சமயத்துல. கட்டுப்பாடான மனதையோ அடைய முடியாது, தெய்வீக அறிவையோ கட்டுப்பாடான மனதையோ அடைய முடியாது. இவை இன்றி அமைதிக்கு வழியே இல்லை. புலன்களை நாம கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி கிருஷ்ண உணர்வில் இல்லை அப்படின்னாக்கா அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். தன்னுணர்வுல திருப்திப்படாம இருக்கோம்னா அவங்க இந்த கார் வாங்கிட்டாங்க, அப்ப நானும் வாங்கணும், அப்ப வாங்கிடுறது. ஏன்னா இப்பதான் லோன் ஈஸியா கிடைக்குது, அப்ப அதை கட்டுறதுக்காக நாம ஓட வேண்டும். சோ அமைதின்றதே இல்லாம போயிடும். ஏன் எனக்கு இது இல்ல? ஏன்னா அடுத்தவங்களை பார்த்து அதே பொறாமை உணர்ச்சி, காம உணர்ச்சி. அமைதி இல்லைன்னா எப்படி எங்க ஆனந்தம் கிடைக்கும்? அதனால தன்னில் திருப்தி உற்று, எனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அது வரைக்கும் சந்தோஷம்ப்பா, நான் எனக்கு இது போதும் அப்படின்னு இருக்கிறது உத்தமம். இந்திரியானாம் ஹீச்சரதாம் யன்மனோ நோ விதீயதே தத் அஸ்ய ஹரதி பிரஜ்ஞாம் வாயோர் நாவம் இவாம்பசி. நீரின் மீதுள்ள படகை கடுங்காற்று அடித்துச் செல்வதை போல அலைப்பாயும் புலன்களில் ஏதேனும் ஒன்றின் மீது மனம் ஈர்க்கப்பட்டு விட்டால் அந்த ஒரே ஒரு புலன் கூட மனிதனின் அறிவை இழுத்துச் சென்று விடும். ஒரு புலன் வந்து பௌதீகமா போச்சுன்னா முடிஞ்சிச்சு நம்ம கதை இல்லையா? சோ மத்த புலன்களை எல்லாம் நான் வந்து சரியாதான் இருக்கு, ஆனா ஒன்னே ஒண்ணு அப்படின்னாக்கா முடிஞ்சிச்சு கதை, வீழ்ச்சி. அதனால நம்மளுடைய புலன்களை எப்படி வந்து காற்றின் அது படகு வந்து ஒரு கடுங்காற்று அடிச்சுட்டு போகுமோ அது போல நம்மளுடைய வாழ்க்கை வந்து சீரழிந்து விடும். அதனால ஒரு அலைப்பாயிர புலன் மேல மனசு வந்து ஈர்க்கப்பட்டுச்சுனாலும் நம்ம கதி அதோ கதி. அதனால நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ண உணர்வில் இருக்க வேண்டும். கட்டுப்படுத்தப்பட்ட புலன்கள் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அனுகூலமான காற்று போல உதவி செய்யும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அதுக்கு நமக்கு வந்து ஜபம் செய்ய வேண்டும், நாம சங்கீர்த்தனத்துல ஈடுபடுறது, பகவானுக்கு ஆர்த்தி செய்யறது, பகவானுடைய பிரசாதத்தை எடுத்துக்கொள்வது, நமக்கு தெரிஞ்ச ஸ்கில், நமக்குள்ள திறமையை பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுத்துறோம். அந்த சமயத்துல நம்ம பார்த்தீங்கன்னா நிதர்சனமான உண்மை. அப்ப என்ன பண்றோம்? இந்த பௌதிகமான விஷயங்கள்ல இருந்து நம்ம வெளியில இருக்கோன்றத பார்க்கலாம்.
தஸ்மாத் யஸ்ய மகாபாஹோ நிக்ருஹீதானி சர்வஷஹ இந்திரியானிந்திரியாதேப்யஸ் தஸ்ய பிரஜ்ஞா பிரதிஷ்டிதா. எனவே பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, எவனுடைய புலன்கள் புலனுணர்ச்சி பொருட்களிலிருந்து முற்றுமாக விளக்கப்பட்டுள்ளதோ அவன் நிச்சயமாக நிலைத்த அறிவுடையவன் ஆகின்றான். சோ இந்த புலன்கள் மேல பற்று இல்லாம, புலன்கள் பின்னாடி போகாம மனசை ஒருநிலைப்படுத்தி புலன்களை சரியான விதத்தில் உபயோகப்படுத்தக்கூடியவன் நிலைத்த அறிவுடையவன் அப்படிங்கிறார். யா நிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி யஸ்யாம் ஜாகிரதி பூதானி சா நிஷா பஷ்யதோ முனேஹ. எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழுத்தலும் நேரமாகும். எவ்வளவு கிளியரா சொல்லியிருக்க. மங்களாத்தி பெட்ல இருந்து எந்திரிக்கணுமா 4 மணிக்கு, எவ்வளவு கஷ்டம். நீங்க பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க வந்து என்ன சொல்லுவாங்க, கோவிலே தங்கி பக்தி எல்லாம், அதுவும் ஃபாரின் குழந்தைங்க எல்லாம் ஃபாரினர்ஸ் ஒரு தடவை அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல ரொம்ப ஸ்திரமா இருக்காங்க. அவங்களுடைய உறுதிப்பாடை நினைச்சா நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். 2:30 காலையில 2:30க்கு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு என்னென்ன பக்தியோட விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் பண்றாங்க. ஆனா நமக்கு 4:30 வீட்டுல இருந்தபடியே மங்களாத்தி பார்க்கலாம் ஆன்லைன்ல. நீங்க ஜஸ்ட் பிரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு உட்காருங்க அப்படின்னா கூட நம்மளால முடியல, அந்த பெட்ல இருந்து எழுந்து வர முடியல. சோ இந்த ஸ்திர பிரக்ஞன், மனதை ஒருநிலைப்படுத்திய நிலைத்த மனதுடையவர்களுடைய அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, மத்தவங்களுக்கு எது இரவோ அது அவங்களுக்கு அந்த விழித்தெழும் நேரமாகும். அந்த 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம், அந்த நேரத்துல நம்ம வந்து பக்தி செய்வது வந்து மிக உத்தமமானது. எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தெழும் நேரமோ அது ஆய்வறிவு கொண்ட முனிவனுக்கு இரவாகின்றது. நம்மளோட லைஃப் ஸ்டைலே மாறி போயிடுச்சு இல்லையா? சோ அவங்க சிலர் பாத்தீங்கன்னா நைட்டு தான் அவங்களுடைய மற்ற வேலைகளையே ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா நம்ம வந்து கரெக்டா தூங்கி கரெக்டா எந்திரிக்கணும் அப்படின்னு பாக்கணும். குறைந்தது 6 மணி நேரமாவது நாம தூங்கணும். சோ அந்த உடலுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் கொடுக்க கூடாது. உள்ளார பகவான் இருக்கின்றார், அதனால அதை சரியான விதத்துல உபயோகப்படுத்தணும். சோ கட்டுப்பாடுடைய புலன்களா இருக்கும். பற்றுடையவையா பற்றட்டவையான்றதை நம்ம உறுதிப்படுத்தணும். ஆபூர்யமானம் அச்சல பிரதிஷ்டம் சமுத்திரம் ஆப பிரவிஷந்தி யத்வத் தத்வத் காமாயம் பிரவிஷந்தி சர்வே சாந்தி மாப்னோதி ந காம காமி. நதிகள் வந்து கடல்ல வந்து கலந்தாலும் கடல் மாறுவதே இல்லை. கடலோட தன்மை அப்படியேதான் இருக்கு. எத்தனை நதிகள் வந்து கடந்தாலும் அது அதாவே இருக்கு. அது போல தடையின்றி வரும் ஆசைகளால பாதிக்கப்படாதவன் மட்டுமே அமைதியை அடைய முடியும். என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாம் வீடு வாங்கிட்டாங்க, என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாம் கார் வாங்கிட்டாங்க, நான் எதுவுமே பண்ணலன்னா, ஏன்னா என்னுடைய சக்தி என்னன்னு எனக்கு தெரியும். மத்தவங்கள பார்த்து நம்ம சூடு போட்டுக்க முடியாது இல்லையா? சோ என்னுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல, என்னுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்றாற் போல நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை நடத்தணும். அடுத்தவங்களை பார்த்து நான் வந்து அதீதமாக ஆசைப்பட்டேன் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி நான் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். சோ அதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடியவன் அமைதியை அடைய முடியும். அத்தகைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புபவன் அல்ல. அப்படி இருக்கவங்கதான் வந்து அமைதி அடைய முடியும். இல்ல நான் அவங்கள போலவே நானும் அந்த ஆசைகள் அதிகமாச்சு அப்படின்னாக்கா அங்க அமைதி இல்லைன்னு பாக்குறோம். விஹாய காமான்ய சர்வான் புமாம்சம் சரதே நிஸ்பிருஹா நிர்மமோ நிரஹங்கார சாந்திம் அதிகச்சதி. புலனுகர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களையும் துறந்தவனும் ஆசைகள் இல்லாதவனும் உரிமையாளன் என்னும் எல்லா உணர்வுகளை துறந்திருப்பவனும் அகங்காரம் இல்லாதவனுமான ஒருவனே உண்மை அமைதியை அடைய முடியும். சோ நம்மளுடைய புலன்களை பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுத்துறதன் மூலமாக தேவையற்ற விருப்பங்கள் இருக்காது, அதனால அந்த ஆசைகளும் இருக்காது. அவர்தான் பரமபிதா, அவரே ரிஷிகேஷர், அவர்கிட்ட இருந்துதான் எல்லாம் வருது அப்படின்றத பார்க்கும்போது நான் அப்படின்ற அந்த அகங்காரம், மமக்காரம், உரிமையாளன் அப்படின்ற உணர்வு இருக்காது. அப்படிப்பட்டவங்க மட்டும்தான் உண்மையான அமைதியை விரும்ப முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு தடவை பிரபுபாதர் வந்து அவர் வந்து பார்மசி கடை வச்சிருந்தாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் கடையில இருந்தவரே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சீட் பண்ணிடுறாரு. அப்போ ஒருத்தர் வந்து சொல்றாரு, பிரபுபாத் இந்த மாதிரி அவர் வந்து எல்லாத்தையும் சீட் பண்ணிட்டாரு, உங்களை ஏமாத்திட்டாருன்னு சொன்ன உடனே அவர் வந்து சிரிச்சுட்டே சொன்னாராம், அது ஒண்ணுதான் வந்து இருந்துச்சு,
இப்ப அந்த பற்றும் போயிடுச்சு. அப்ப இப்ப நான் முழுமையாக என்னை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்திக் கொள்ள முடியும், பக்தி தொண்டில என்னை ஈடுபடுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக தன்னை பக்தி மார்க்கத்தில் எடுத்து சென்றார். அவருடைய மனோபாவம் என்ன அப்படின்னாக்கா, ஆஹா இப்படி ஆயிடுத்தேன்னு அவர் நினைக்கல. ஓ, பகவான் கிருஷ்ணர் என்ன சரியான இடத்துல கூப்பிடுறாரு. அதே சமயத்துல தன்னுடைய குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை செய்யாம இல்ல, எல்லாரையும் செட்டில் பண்ணிட்டாரு. அவங்களோட பிள்ளைகள் எல்லாம் வந்து பெரியவங்களாயிட்டாங்க, அவங்களோட இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்ப நான் என்ன பக்தி மார்க்கத்துல ஈடுபடுத்திக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட லைஃப் ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா எல்லாரையும் அவங்கவுங்க இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பிரபுபாத வானப்பிரஸ்தம் எடுத்துக்கொள்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏஷா பிராஹ்மி ஸ்திதி, சாரி சந்நியாசம் எடுத்துக்கொண்டார் அவர்ன்றத பார்க்கலாம். ஏஷா பிராஹ்மி ஸ்திதி பார்த்த நைனாம் பிராப்ய விமோஹ்யதி ஸ்தித்வாஸ்யாம் அந்த காலேபி பிரம்ம நிர்வாணம் ருச்சதி. இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பம் அடைவதே இல்லை. இந்த நிலையை தனது மரண தருவாயில், டைம் என்ன ஆகுதுங்க பிரபு? ஓ, ஹரே கிருஷ்ணா ஆயிடுச்சு. மரண தருவாயில் அடைபவன் கூட இறைவன் திருநாட்டிற்குள் நுழைகின்றான். சோ யாரெல்லாம் இந்த நிலைத்த இப்ப பார்த்தோம் நம்ம ஸ்திரப்பிரிக்கின் அவங்களுடைய குணங்கள் எல்லாம் பார்த்தோம். அது மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பம் அடைவதே கிடையாது. ஸோ பகவானே அனைத்தும் அப்படின்றதுல உணர்வை கொண்டவங்க குழப்பம் அடைவதே கிடையாது. அவங்க வந்து மரண தருவாயில கூட, இரக்கம் தருவாயில கூட பகவானின் திருநாட்டிற்குள் செல்கின்றார்கள். சோ நாம பக்தி மார்க்கத்தில் இருக்கும் வரைக்கும் நமக்கு உத்தமம் அப்படின்றத பார்த்தோம். வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஜெய் கௌர பிரேமநந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். குயிக்கா ஒரே ஒரு நிமிஷம். டைம் ஆல்ரெடி 7 minutes எக்ஸ்ட்ரா எடுத்துட்டா மன்னிச்சுக்கோங்க. அருமையா இருந்தது மாதாஜி, நல்லா இருந்தது கிளாஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருக்குங்களா? இல்லைன்னா ஓகே, இல்லைன்னா நாளைக்கு கூட நம்ம கேட்டுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு கேட்டுக்கலாம் மாதாஜி. ஓகே ஓகே கிருஷ்ணா. வைண்ட் அப் பண்றேன் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ் எல்லாம் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே பிரபு. போட்டுங்க மாதாஜி.